ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 6th ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் புக்கில் உள்ள ஃப்ரம் எ ரயில்வே கேரேஜ் போயம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபாஸ்டர் தென் ஃபேரிஸ், ஃபாஸ்டர் தென் விச்சஸ், bridges and houses, hedges and ditches, and charging along like troops in a battle. All throng the meadows, the horses and cattle, all of the sides of the hill and the plain, fly as thick as driving rain, and ever again in the wink of an eye, painted stations whistle by. Here is a child who clambers and scrambles, all by himself and gathering brambles. Here is a tramp who stands and gazes, and there is the green for stringing the dices. Here is a cart run away in the road, lumping along with man and load. And here is a mill, and there is a river, each a glimpse and gone forever. இந்த போயத்தை எழுதினவங்க யாருன்னா ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன். அவங்க தான் செல்லக்குட்டீஸ் இந்த போயத்தை எழுதியிருக்காங்க. தேங்க்யூ செல்லக்குட்டீஸ் இந்த போயத்தை பார்த்ததுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க.